வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். நான் உங்கள் கே சிவில் இன்ஜினியர். இன்றைக்கி என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு இன்ஸ்பெக்ஷன் ஒன்று பண்ணியிருந்தேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா டிபிசி போடாதனால அந்த வீட்டில் பெயிண்டிங்லாம் உறிஞ்சி வந்துருந்துச்சு. ஸோ அதை ஒரு சின்ன பர்மிஷனோட ஒரு சின்ன வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த வீடியோ. அதாவது நம்ம வீடியோவில் முன்னாடி நிறையா பேசியிருப்போம். டிபிசினா என்ன, டிபிசி போடலைன்னா என்ன ஆகும், டிபிசி சரியாக பண்ணலைன்னா இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடி வீடியோலாம் பார்த்துருப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது உங்கள் வீடு பாதுகாப்பாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க, வீடு நல்ல முறையாக கட்டணும்னு நினைக்கிறீங்க. இதெல்லாம் நீங்கள் நினைக்கிற நீங்கள் ஏன் அதை நீங்கள் சரியாக பண்ணுறது இல்லை? இப்போ கூட பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டு செவர் ஈரப்பதம் இழுக்குது, ஈரப்பதம் ஆகுது அப்படின்னா அதுக்கு என்ன ரீசன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில காரணங்களும் இருக்குது. அதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போது நம்ம பார்க்குறோம் பாருங்க. அதாவது இது வந்து நார்மல் வால் தான். இப்போ இந்த வால் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டிபிசினால், அதாவது நம்ம அந்த டிபிசி போடுறதுனால என்ன நமக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வீடியோவில் உங்களுக்கு புரியும். அதாவது இந்த மாதிரி பெயிண்டெல்லாம் உங்களுக்கு உரியுது இல்லையா? அதாவது ஆக்சுவலி பட்டி பார்த்துருக்காங்க, பழைய பெயிண்ட் இருக்குது, எல்லாம் உறிஞ்சி இப்போ இது பழைய செவுரு. இந்த செவுத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈரப்பதம் தெரியும். ஈரப்பதம் இருக்குது. இந்த மாதிரி வால் ஃபுல்லாக ஃபியூச்சரில் ஆகும். உங்களுக்கு வால் ஃபுல்லாக ஃபியூச்சரில் ஆகக்கூடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள். இப்போது இது நீங்கள் பாத்ரூம் செவுரு அதனால் பக்கத்தில் இருக்குதுன்னு நினைக்கலாம். இல்லை, ஆக்சுவலி இது எல்லாமே வந்து இந்த வீட்டில் வந்து இந்த மாதிரி ஆகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள். பொறியாக இங்கே பாருங்க. இதுதான் நம்ம இதை தான் சரி செய்ய போகிறோம். இது மாதிரி வீடு ஃபுல்லாக இருக்குது. வாங்க, இதாவது அவுட்ரு வால், இது அவுட்ரு வால். இது ஆகிறதுல கூட எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லை. இது பார்த்தீங்க அப்படின்னா இன்னர் வால். ஸோ உங்களுக்கு வீடு ஃபுல்லாகவே அந்த டிபிசி போடாதனால இந்த மாதிரி ப்ராப்ளம் வருது. அதாவது காட்டுறவாங்க பார்த்தீங்களா, செவுரு வரைக்கும் கிட்டத்தட்ட ஈரப்பதம் பாருங்கள். கீழேருந்து நமக்கு ஒரு 2 அடி கிட்ட தாராளமாக ஈரப்பதம் இருக்குது. இதுவே ஃபியூச்சரில் போக போக உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா செவுரு ஃபுல்லாகவே இது மாதிரி ஆகிறதுக்கு சான்ஸ் கண்டிப்பாக நிறைய இருக்குது. இப்போது இதே இது பாருங்கள், ஹால்லையும் இருக்குது. உங்களுக்கு பார்த்தா தெரியும், இது ஹாலு. இப்போது இந்த ஹாலில் கூட பார்த்தீங்க அப்படின்னா ஈரப்பதம் உங்களுக்கு செவரில் தெரியுதா பாருங்கள். 3 அடி வரை தாராளமாக தெரியுது. இது ஹால் எவ்வளோ பாருங்கள், 2 அடிக்கு சாலிடாக குறையாமல் இருக்குது. இந்த ஈரப்பதம் உங்களுக்கு நல்லா தெரியுதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரிலாம் ஏன் ஆகுதுன்னு தெரியுங்களா? நம்ம டிபிசி சரியாக போடாதனால, டிபிசி போடாதனால கிடையாது, டிபிசி சரியாக பயன்படுத்தலைன்னா இந்த மாதிரி நமக்கு வரும். என்ன சார் எதுக்கு எடுத்தாலும் டிபிசி போடலைன்னா இப்படி வரும் இப்படி வரும்னு சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் சொல்லிடுறீங்க அப்படின்னு என்னை கேட்டீங்க அப்படின்னா இதுக்கான ரீசனும் இதை சொல்யூஷனும் இப்போ நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிற செவரு தான். இதுக்கு எல்லாம் காரணம் என்ன பார்த்தீங்க அப்படின்னா ஈரப்பதம் தான். வீடியோ பார்த்தீங்க இல்லையா? இதெல்லாம் வர காரணம் வந்து நமக்கு பொதுவான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டிபிசி சரியாக போடாதனால. 2வது ரீசன் வந்து நம்ம பேஸ்மெண்ட் பண்ணும்போது என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா செவரெல்லாம் நம்ம பூசாமல் விட்டுருப்போம். இதை பற்றின வீடியோ நம்ம இதோட கண்டினியூவாக பண்ணலாம். எதுக்காக அப்படின்னா நம்ம என்ன தான் நல்ல விஷயங்களை எவ்வளோ நேரம் சொன்னாலும் வீடியோக்கள் யாரும் முழுசாக பார்க்குறதில்லேன்னு நினைக்கிறேன். ஸோ நல்ல விஷயங்கள் எல்லாருக்கும் ரீச் ஆகணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோட இந்த வீடியோவோட கண்டினியூவாக 2வது வீடியோ உங்களுக்காக காத்துட்ருக்கு. உங்களுக்கு
ஏன் நம்ம 10 நிமிஷம் 15 நிமிஷம் வீடியோ பண்ணுறதில்ல அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம வந்து சிவில் ஓரியன்டாக பண்ணுறோம். ரெண்டாவது இது வந்து ஒரு எஜுகேஷன் சம்மந்தமாகவும் பண்ணுறோம். யாருக்கும் வீடியோ பார்க்க பொறுமை இல்லை. இதுதான் ஒரு ரீசன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம முழுசாக சொல்கிற எந்த விஷயமும் அவங்க முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கிறது கிடையாது. ஸோ நம்ம சில விஷயங்களை இது மாதிரி பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கு ஆர்வம் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவோட கண்டினியூட்டி பார்ப்பாங்க. ஆர்வம் இல்லாதவங்க சில விஷயங்களை தெரிஞ்சுக்காமலே இருக்கட்டும். இது வரைக்கும் நீங்கள் கேகே வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நல்ல நல்ல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாழ்க வளமுடன், வளர்க நலம்.